ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பக்காவான ரெயின்போ கலர்ஸ்னு சொல்லுவோம்ல, அது பக்காவான ரெயின்போ கலர்ஸ் தான் இது. இது வந்து இன்னும் கொஞ்சம் முழுமையான வளர்ச்சி அடையப்போ இன்னும் ஃப்ளவர்ஸில் இன்னும் நல்லா பெருசாகவே ஆகும். இதை வந்து ரெயின்போ கலர்ஸ்ம்பாங்க. ஸோ உங்களுக்கு நல்லா பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டார்க் வயலட்டாகவும் ஃப்ளவர்ஸும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ரெயின்போ ஹெலிகாப்டர்னு சொல்லுவாங்க. பாட்டமில் வந்து நல்லா வயலட் கலரும் மேலே பாடி டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் இருக்கிறது நல்லா ரெயின்போ கலர்ஸ். இப்போ நம்ம வந்து பார்த்தது அம்பர்லா கிறிஸ்டட் பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் கிறிஸ்டட்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கிட்ட ஒரு கிறிஸ்டட் இருக்கும், சேம் இங்கிட்ட ஒரு கிறிஸ்டட் இருக்கும். இதை டபுள் கிறிஸ்டடுங்கிறது.